இட்ஸ் மண்டே ஈவினிங். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிளைமேட் வந்து செமையாக இருந்துச்சுங்க. ஸோ நல்ல மேகமூட்டமாக நல்ல மழை வர மாதிரி இருந்துச்சு. எனக்கு எப்பவுமே இந்த கிளைமேட் வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த வியூ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. ஸோ ஈவினிங் ஆகிடுச்சுன்னா நம்மளுக்கு டீ குடிக்காமல் எந்த வேலையுமே ஓடாது, இல்லைனா நம்மளுக்கு தலைவலி வந்துடும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு டீயை குடிச்சிட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம். அப்புறமா டெய்லி நம்மளுக்கு இருக்கிற ஈவினிங் ரொட்டீன் வந்து குழந்தைங்களுக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுக்குறது தான். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நைட்டுக்கு வந்து தக்காளி குருமா ரெடி பண்ணியிருந்தேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த தக்காளி குருமா. இதை நான் ஒரு நாளைக்கு வந்து ஷார்ட்ஸ் வீடியோவாகவே போடுறேன். இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே கூட வந்து வச்சு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ நான் வந்து கண்டிப்பாக ஒரு நாள் ஷேர் பண்ணுறேன். ஸோ அன்றைக்கி நைட்டுக்கு டின்னர் பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தக்காளி குருமாவும் தோசையும் தான். ஸோ நானும் என் குழந்தை, எங்கள் வீட்டுக்காரர் எல்லாருமே வந்து சாப்பிட்டோம். அடுத்து ஒரு நல்ல விலாகில் உங்களை சந்திக்கிறேன்.